கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கான், ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம், எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என் இயல்பை இருக்கிறது தான் என்னுடைய இயல்பு. என்ன தான் என் இயல்பை இழப்பது தான் என் இயல்பு. எல்லா ஜீவராசிக்கும் நடக்கிறதுக்கு தனியாக, பேசுறதுக்கு தனியாக, பார்க்கறதுக்கு தனியாக யாரும் கற்றும் தரல, கற்றுக்கவும் தெரியாது. அப்படியும் கற்றுக் கொடுத்தா கொஞ்சம் கொஞ்சம் கற்றுத்தரலாம். கொஞ்சம் கொஞ்சம்னா சிட்டு, ஸ்டாண்டு, கம்மு, கோன்னு ஒரு 4 வார்த்தை சொன்னால் செய்யும். அதுவும் எப்பவுமே செய்யுமான்னு சொல்ல முடியாது. ரொம்ப பட்டினியாக இருந்தானா போடா கொத்தான்ட்டு கம்முன்னு இருக்கும். இப்படிலாம் சொல்லுமானா நான் இங்கே சொல்ல, மனுஷனுங்கெல்லாம் சொல்ல மாட்டானுங்க. அது மனசுக்குள்ளே பேசி எனக்கு மட்டும் கேட்குது. நான் சொல்லணுமே ஒரு 4-5 அதெல்லாம் இருக்கணும்னு கேட்குறாங்க. ஃப்ளேவர் இல்லாமல் இருக்குது சார், அதனால் 4-5 போடணும்ல. இப்போ நீங்கள் மதத்தை பேசும்போது நீங்கள் அதை சொன்னால் தானே பிரச்சனை. இந்த மாதிரி நேரத்துலலாம் இப்போ நாய் தானே சொல்லிச்சு, இப்போ அது பிரச்சனை கிடையாது. ஒரு நாயை சொல்லும்போது தான் பிரச்சனை ஆகிடும். நாய் தான் சொல்லி, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நாயை பேசும்போது சொல்லிட்டாப்பா அது ஆபத்தாகிடும். ஏன்னா அந்த நாய் அதை கட் பண்ணும். ஆமாம், அதாவது கட்டிங் ஒட்டிங் நாய்ங்களாம் இருக்குதுங்க. அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது ஒன்றும் கேஸ் போட முடியும், அப்படி தவிச்சுனுக்குது, இருந்துன்னு போட்டோம். இங்கே கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இயல்பை எப்போ இழக்கிறேன்? என் இயல்பை இழக்கிறது தான் என்னுடைய இயல்பே. ஏன் அப்படின்னா கற்றுக்கிற பண்பு எனக்கு மட்டும்தான். நான் என்ன பண்ணுவேன், கற்றுக்க முடியும். நான் பிறந்த உடனே எங்கள் அம்மாவை, எங்கள் அப்பாவை, எனக்கு சூழ்நிலாம் பார்க்குறேன். அவங்கள கூட நான் பேசி ஆகணும். நான் என்ன பண்ணி ஆகணும், பேசி ஆகணும், பழகி ஆகணும். என் தேவையை அவங்கக்கிட்டேருந்து நிறைவேற்றி ஆகணும். அப்போ நான் என்ன பண்ணி ஆகணும்னா அவங்கள மாதிரி நான் கற்றுக்கினே ஆகணும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது. என் இயல்பே கற்றுக்கிறது தான். ஸோ எங்கே போகிறேன்னா அந்த மொழியை ஈஸியாக கற்றுக்கிறேன். அம்மாக்கிட்ட அம்மா பேசுகிற மொழியை கற்றுக்கிறேன். அப்பாக்கிட்ட இல்லையா, அம்மா அப்பா பேசுகிற விதம் சுற்றிக்கிறவங்களாம் பேசுவாங்க. நான், நீ, பழம், ஆப்பிள், பிஸ்கெட்டு எல்லாம் சொன்னோன்னே இதில் வர தனியாக வர டீச்சர் ஸ்கூலில் வர ஆரம்பிச்சு ஏ பார் ஆப்பிள், பி பார் பிஸ்கெட், சி பார் இப்போ ஏன்னா ஆப்பிள் தான். அப்புறமா படத்தில் என்ன பார்க்கும்போது தான் ஏன்னா வேறு அர்த்தம்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்கூலில் பொறுத்து இப்போ மாறிச்சு. ஏப்பார் அனுமான்னு சொல்லி கொடுக்க சொல்லிடுறாங்க. ஏப்பார் அனுமான், ஏப்பார் ஆஞ்சநேயர்னு கூட சொல்லித்தரலாம். இப்போ சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் இருக்குதுல்ல, ஏப்பார் ஆங்கர், ஆமாம், பி ஃபார் பப்ளு, இது மாதிரி சுவிட்ச் பாக்ஸுக்கு பேருங்கெல்லாம் கூட நீங்கள் ஏபிலாம் கண்டுபிடிக்கலாம். க்ரியேட்டிவிட்டி தான். பட் நான் இயல்புன்னா எனக்கு நான் கற்றுக்க தெரிந்த விலங்கு. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால், நான் எங்கே பிறகுனோ அதை என்ன பண்ணுறேன் அப்படியோ கற்றுக்கிறேன். பர்ஃபெக்ட். எப்போ நான் சரியான மனுஷன்னா பர்ஃபெக்டாக கற்றுக்கின்னு அப்படியே போய் நின்று அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீ, அது சொல்லும். நான் கல், நான் கல், நான் கல். இவன் சொல்லுவான், நீ சும்மா நில்லு நில்லு நில்லு, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, நான் கல்லு, நீ நில்லு, நீ எதவா நான் சொல்லு அப்படின்னு போயின்னு இருக்கோம் கதை. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, திரும்ப என்ன சொல்லுவான், ஏன் தந்தை முகம் தாயின் முகம் பார்த்தறியோமே, அதுக்காக கல்யாணம் நீ நான் அம்மா அப்பான்னு சொல்லுவேன். அது சொல்லுவோம், நீ நில்லு நீ நில்லு, நான் சொல்லு நான் சொல்லுன்னு சொல்லிப்பான். எப்பேற்பட்ட விலங்கு புரியுதா அவனுக்கு? கற்றுக் கொடுத்துட்டா பர்ஃபெக்டாக செய்வான். யாருமே இல்லைனா கூட, யாருமே பார்க்கலனா கூட என்ன பண்ணுவான் அப்படின்னா, சாமி சாப்பிட்டா என்ன ஆகிடும், கண்ணை குத்திரும். எப்போவோ எங்கேயோ யாரோ சொல்லிட்டுருப்பாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க, அடர்ந்த காட்டில் இருப்பான், பழம்லாம் வச்சுட்டு இருக்கோம். சாமிக்கு வச்சாச்சு நம்ம எடுத்துக்கூடாதுன்னு பசியும் பட்டினிமா அங்கே இருக்கிற வேலில் கூட குத்தின்னு செத்துருவானே தவிர அந்த பழத்தை எடுத்து சாப்பிட மாட்டான். அவரும் நாய் ஒன்று வந்து நீட்டாக சாப்பிட்டு போயின்னு. புரியுதா? ஏன்னா எனக்கு அறிவுக்குது, நாய்க்கு என்ன இல்லை. இது வர ஒரு தத்துவம்லாம் சொல்லுவான். இப்போ நான் இயல்பு விலங்குனா இல்லையா, என்னன்னா நான் கற்றுக்க தெரிஞ்ச விலங்கு, நான் மேலும் கற்றுக்கணும், சரியானதை கற்றுக்கணும், வாழணுன்ட்டு. புரியுதா? கோயிலில் வச்ச வெள்ளத்தை நாய் என்ன பண்ணா சாப்பிடும், மனுஷன் என்ன பண்ண மாட்டான். அங்கே இருக்கிற எறும்புகள்லாம் ரொம்ப அனாவசமாக பிடிச்சி தூக்கின்னு போவோம். ஒரு பொரியாக இழுத்துன்னு போயின்னு இருக்கும். அதை விட 8 பங்கு ஈஸியாக இழுக்கொண்டிருந்தாலும் வேண்டி வெள்ளத்தை ஊற்றி எடுத்துன்னு போயின்னு இருக்கும். நம்ம அதை பார்த்துட்டு மட்டும் நின்று வைப்போம். அதுவும் பார்த்துன்னு இருக்கோம், கல்றா. அது நம்மளை பார்க்க, நம்ம அதை பார்க்க, இந்த எறும்பு, இந்த யானை, இந்த பூனை, இந்த சீலி, இந்த குரங்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிடும் இல்லை? அப்போ நம்ம இயல்பில் இருக்கிறோமா? யார் இயல்பாகிறது? நாம் இயல்பே அதான்.
இயல்பு இல்லைலாம் சொல்கிறது. என் இயல்பு கற்றுக்கணும், என் இயல்பை புரிஞ்சுக்கணும். நான் எதை ஒன்றா கற்றுக்கணும், அதே மாதிரி நடப்பேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. என் தேவைக்காக நான் என்ன பண்ணி ஆகணும், மேலும் கற்றுக்கணும். எது என் தேவையோ அதுக்காக நான் என்ன பண்ணணும், வாழணும். பசி எடுக்குது, சாப்பிட்டு தான் ஆகணும். அது சிலை, அது ஒன்றும் என்ன பண்ணாதுன்னு புரியணும். அதை குத்தின்னு சாப்பிட்டு கூட புரியுது உனக்கு. ஆமாம், ஏன்னா உனக்கு தற்கொலை பண்ணி தெரியும். எந்த குரங்கும் எனக்கு வந்து சோறு இல்லை பட்னியாகிறன்னு சாவாது. பட்னியாக செத்துரும், பட்னியாகிறன்னு தற்கொலை பண்ணிக்காது. ஆனால் இவன் பாரு, மனுஷன் மட்டும் பணத்தை கண்டுபிடிச்சிட்டானா, கடத்தை வர கண்டுபிடிச்சிட்டானா, பேங்குங்களை வச்சுக்கினானா, ஐயோ தற்கொலை பண்ணிப்பான், குத்திப்பான், வெட்டிப்பான். யார் தான்? தனக்கு தானே அவமானம், மானம் போயிடுச்சுன்னு வர சொல்லுவான். தமாசா இருக்கும், மானம் போயிடுச்சுன்னு போது தான். நாய்க்கு எந்த நாய்க்கும் மானம் போகிறது கிடையாது. ட்ரெஸ் போடாமல் சுற்றிக்குது, அது ஒரு மானமும் போகிறது இல்லை. கேட்கும், நீங்களாம் எப்படா மானஸ்தன்ட்டு. நாய் எப்படி கேட்கலாம் கேட்காதீங்க. ஐயோ அந்த நாய்க்கு இவங்களாம் அறிவாளின்றானுங்க எப்படிறான்னு கேட்கும். இயல்பில் இருக்கிறானுங்க, அதனால் அப்படி தான் இருப்பானுங்க. அது நாய்களுக்கெல்லாம் புரிஞ்சுருக்கும் இவன் நம்மளுடைய இயல்பை. இப்போது நாய்ங்கெல்லாம் சச்சங்கம் நத்துச்சின்னு வச்சுக்கேன், ஒரு நாய் மேலே உட்காந்து சொல்லணும், ஐயோ இந்த மனுஷங்களை மட்டும் பார்க்காதீங்க, கெட்டு குட்டிசார் ஆகிடுவீங்க. ஏன் நம்ம இயல்புன்னா, ஆமாம் எங்கே வேணால் கால் தூக்கி உச்சா எடுத்து ஜெட்டி போட்டுருவானுங்க, ஜிப்பு கட்ட முடியாது. புரியுதா? ஏன் உனக்கு ஜிப்பு கட்ட முடியுன்றதுனால தான் நீ பேண்ட்டை போட்டு ஜிப்பு போட்ட. உனக்கு விரல் 4 கொடுக்காம நகை மாதிரி கொடுத்துருந்தான்னு வச்சுக்கேன், ஜிப்பு போட்டு பேண்ட்டு போட்டுருப்ப. ஏன் போட மாட்டே? கட்ட முடியாது நீ. உனக்கு என்ன இல்லை நுட்பமா ஜாக்கெட் போட்டு ஊக்கு போட்டு மாட்டுவே, அது வரும். பிராவை போட்டு இந்த பக்கம் தள்ளி முன்னாடி மாட்டி பின்னாடி தள்ளி கையை வேலை உள்ள ஒரு இதெல்லாம் செய்ய முடியும். புரியுதா? என்ன விரல் கோழி இது குரங்கு விரல் இருந்தால் இன்னும் கற்றுக்க முடியல. அதால் குரங்குக்கு ட்ரெஸ் போட்டானுங்க, முன்னால் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு தெரியுது போட. புரியுதா என்ன? இப்போ நான் ஏன் இயல்பில் இல்லை, என் இயல்பை மாற்றிக்கிற மாதிரி எனக்கு அமைப்பு. நான் என்ன வேணால் பண்ண முடியும். சும்மா தானே இருக்குது, நாங்கள் ஒன்று கட்டின்னு தொங்க விட்டுங்கிறேன். இல்லை விரல் கரெக்டாக இருக்குது, நாங்கள் ஒன்று மாட்டி விட்டுக்கிறேன். எந்த நாய் பூனையெல்லாம் யானைக்கு போட முடியுமா ஒரு மோதிரம்? ஒன்று விரலே இல்லையே, முத்து நகை மட்டும் தான் இருக்குது. அதனால் யானைக்கு என்ன பண்ண முடியாது, போட முடியாது. குரங்குக்கு போடலாம், குரங்குக்கு போடலாம். பறவைங்களுக்கு செயின் போட்டுக்கிறானுங்க. ரக்கையில் போயிட்டு மாடு காதில் குத்திட்டு இருப்பாங்க, காது குத்திடுறாங்க பார்த்துக்கிறீங்களா? அதுங்க கேட்கல, இவனுக்கு இப்போ டெவலப்மெண்ட் ஆகி இப்போ அதுங்களுக்கிட்ட போயிட்டான். ஆமாம், சேருக்கெல்லாம் போடுறான் ட்ரெஸ். நான் நிறைய வாட்டி சொல்லிடுறேன் வீடியோவில். கால்னா முனையில் என்ன இருக்கான், பிறப்புறுப்பு தான் இருக்கும், மூடுறான்ட்டான். ஆமாம், எதுக்கு டேபிள் மூடி வச்சுக்கிறாங்க? தெரிஞ்சு காலுக்கு மேலே என்ன இருக்கான், காலு தொட உள்ள ஒன்றுவோ இருக்கும், அதானே? இப்போ நான் இயல்பில் இருக்கிறேன் பேர். அப்போ மனிதனுடைய இயல்பு என்ன அப்படின்னு கேட்டால், கற்றுக்கணும். தன்னை தானே என்ன பண்ணுறது, சிதைக்கிச்சு ரூல்ஸ் எல்லாம் ரெகுலேஷன் எல்லாம் இவனே போட்டு இவனே தற்கொலை பண்ணின்னு செத்துருது. புரியுதா? இஷ்டத்துக்கு பேசுறது, எதனா வாயில் வந்ததெல்லாம் வளருது யாரால் மட்டும்தான் முடியும். இதுதான் இயல்பு. மனுஷன்னா யார் அப்படின்னு கேட்டால் இஷ்டத்துக்கு நடிப்பான். யாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டானுங்க. யார் என்ன பாரானிய, ஒருத்தர் ஒரு ட்ரெஸ் போட்டுன்னு கரெக்டுன்னுவானுங்க, ஒருத்தர் வேஷ்டி கட்டுன்னு கரெக்டுன்னுவான், ஒருத்தர் பேண்ட்டு போட்டுன்னு கரெக்டுன்னுவான், ஒருத்தர் சார்ட்ஸ் போட்டுன்னு கரெக்டுன்னுவான். இவங்களுக்குள்ளே சண்டை வராமல் வர இருக்கும். எவனா பேண்ட்டு போட்டவனை பார்த்து வேஷ்டி சட்டை போட்டலாம் சண்டை போடானா? போட மாட்டான். என்ன சொல்லுவான்னா, நாங்கள்லாம் கலாச்சார உடை போட்டுக்கிறோம், மைக்கில் வேணால் பேசுவான். ஆனால் சொல்ல முடியாது, நாளைக்கு கத்தி எடுத்துன்னு வெட்டினாலும் வெட்டிப்பானுங்க. வேஷ்டி போட்டவங்களாம் யார், ட்ரௌசர் போட்டவங்களாம் சாவடினோன்னு கூட சொல்லுவானுங்க. நல்ல வேலை ட்ரெஸ்ஸில் மட்டும் இல்லை, நாலு காலத்தில் நாலு பின்ன என்ன ஆகிட்டான். ஆமாம், இப்படி தான் ஒரு இடத்துல ஊரில் சண்டை நடந்துக்குது, அவுத்து போட்டு பார்த்து தான் வச்சுக்கிறானுங்க. முனையை வெட்டிடுவேன், முனையை வெட்டாதவன், ஊர் சுற்றுவேன், பல விதமான டைப்பாக இருக்கிறானுங்க ஆளுங்களாம். இப்போ எந்த டைப்பான ஆளுங்க நம்ம ஆளுங்க பொண்ணு பிடிக்கணுமா இல்லையா? ஆமாம், அதுக்காகவே மற்றவங்களாம் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது. ஆமாம், ஒரு கூட்டத்தில் போகும்போது தப்பிச்சுக்கணுன்னு என்ன பண்ணா? அதனால் தமாசான மனுஷன் மட்டும்தான் இந்த கேடு கட்ட வேலையை செய்வாயா. டிசைனாக கற்றுக்குறான். புரியுதா? ஒருத்தர் ஒரு மாதிரி சாமி கும்பிடுவாங்க. இப்படி கும்பிடுவாங்க பார்த்துக்கிறீங்களா? யாருன்னா இது ஒன்றும் யாரும் கண்டுபிடிக்கிறது தானே. இனிமேப்பட்டு வருவாங்க, இனிமேப்பட்டு இப்படி கும்பிடணும்னா அந்த பத்திரம் இப்படி பண்ணாங்களே. எல்லோரும் பாரு, குரங்கு பல்ல காட்டான், நம்மளும் என்ன பண்ணுவான், நம்ம அந்த மாதிரி ஏன்னு காட்ட மாட்டோம். சிரிக்கிறானே தெரியும், சிரிக்கிற மாதிரியே தெரியும் பார்க்கறதுக்கு. அந்த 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 செகண்டு மில்லி செகண்டில் பண்ணி எடுத்துருவாங்க. நம்ம சிரிச்சினே இருப்போமா, சிரிப்பு வந்துச்சோடனே அது அடங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த தசை சுருங்கின உடனே விரிஞ்ச உடனே திரும்ப சுருங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல. அவன் கற்றுனானா ரெடிமேடாக இருக்கும் அப்படின்னுவான், பக்குன்னும். என்னடா ஒரு சிரிப்பு, ஆளாளுக்கு பார்த்துக்கிறியா தமாசா இருக்கும், சில அப்படின்ட்டுருவான். கையை அசித்த மாதிரி இருக்கும், அசிக்காத மாதிரியே இருக்கும்.
இன்னும் சில பேரில் கையெல்லாம் இல்லை. இன்னும் யாருன்னா வணக்கம் பண்ணுறாங்களோ இல்லையா, அது அவனுக்கு பிரச்சனை இல்லை, அவனுக்கு அதை தலையாட்டியே பழகிட்டு இருக்கோம். இப்போ இயல்பு என்னதான்? இயல்பு என்னதான்யா? நடிக்கிறது. இந்த மனுஷன் மட்டும்தான். ஏன்னா அவனுக்கு நடி தெரியும், அதனால் டிசைனாக நடிச்சுன்னு இன்னும் நடிகனை வர ஒத்துக்க மாட்டான். நாமளே நடிக்கணும்னா எவரைனா போய் கேட்டு போகிறேன், ஒரு மதவாதியை நீங்கள் நடிக்கிறீங்க, கோவம் வந்துடும். யாரும் நடிக்கிறன்ற, நாங்கள் பக்தி செலுத்தியாக இருக்கிறோம் நடிக்கிறீங்க. ஒரு சாமியாரை போய் நீ நடிக்கிற சாமியாரை அப்படின்னு சொல்லி போகிறேன், ஒத்துப்பான் நடிகிற. அது நீங்கள் 40 days கோர்ஸ்க்கு வந்தால் தான் கும்மி வச்சு கூட்டு வச்சு அது புரிய வைக்குது. ஒரு 4 நாள் போராடி அப்புறமா செருப்பு கட்டி அடிக்காத குறையாக சொன்ன பேர் தான் புரியும். ஆமாம் தான். அதுமாதிரி ஒரு விஷயத்தை சிலதெல்லாம் புரிய வைக்கிறது நான் போராடுறேன். அதுக்கெல்லாம் நீங்கள் அங்கே வந்துடணும். இயல்பாகிடுவேன். இயல்புன்னா நானும் புரிய வச்சுருவேன். பட் உன்னுடைய இயல்பு நடிக்கிறது, அதனால் நீ அதுமாதிரி அசிங்கமாயிட்டேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.